ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியான ட்ரிங்க் ஒன்று பார்க்க போகிறோம். இது எதுக்குன்னா நுரையீரலில் இருக்கிற சளியெல்லாம் எப்படி ஈஸியாக கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்க்கு குடித்தோன்னா ஜலதோஷம், இருமல், தும்பல் இதுக்கெலாம் ரொம்ப நல்லது, ஈஸியாக கரைச்சிரும். இந்த ட்ரிங்க் ரொம்பவே ஈஸி. இது எப்படி செய்ய போகிறோன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னா இஞ்சி, எலுமிச்சம்பழம், டீ தூள், நாட்டு சக்கரை எல்லாம் பனங்கல்கண்டு, உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ நான் இதில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இது லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க டீத்தூள். அடுத்தது இஞ்சி துண்டு ஒன்று போட்டுக்கோங்க. அதை எடுத்து நான் ஒரு துண்டை எடுத்து நான் நசுக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுருங்க. அப்புறம் நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இது ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன். நல்லா கொதிக்கிட்டு வந்து இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு டம்ளர் வச்சா 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இதை எடுத்து வடிகட்டிக்கோங்க. கடைசியாக ஒரு 1/2 லெமன் லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக புழிஞ்சிட்டுக்கோங்க, நிறைய வேணாம். போட்டு பாருங்கள், இந்த ட்ரிங்க் எவ்வளோ ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிட்டோன்னு. இது ரொம்பவே ஈஸியானது தான். இது அதுவும் இந்த நல்ல பனி சீசனில் நிறைய பேருக்கு இந்த சளி, தும்பல் அதுமாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். அதனால் இது டெய்லி நீங்கள் 2 வேளை குடிச்சிங்கன்னா ரொம்பவே உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டைஜஸ்ட்டும் ஈஸியாக ஆகும். இதனால் தேங்க்யூ.